சமீர்னு அழைக்கப்படுற சொசைட்டி ஃபார் அப்ளைடு மைக்ரோவேவ் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் அண்ட் ரிசர்ச் சென்டரில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இதற்கு தகுதியும் விருப்பமும் உள்ளவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. காலி பணியிடங்கள் எத்தனை, அதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான அடிப்படை தகுதிகள் என்ன மற்றும் அதற்கான வழிமுறைகள் என்னங்கிறது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் காலி பணியிடமான ரிசர்ச் சயின்டிஸ்ட் அல்லது ப்ராஜெக்ட் அசோசியேட். இந்த காலி பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கிறதுக்கு அடிப்படை கல்வி தகுதியா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரானிக்ஸ் டெலிகம்யூனிகேஷன் இன்ஜினியரிங், இதில் ஏதாவது ஒரு துறையில் பிஇ, பிடெக், எம்இ, எம்டெக் ஏதாவது ஒரு பட்டத்தை குறைந்தது 55% மதிப்பெண்களோட பெற்றிருக்க வேண்டுமா இருக்கு. 2 வருடங்களுக்கான தற்காலிக பணி வாய்ப்பான இந்த பணிக்கு மாத வருமானமா 30,000 ரூபாயிலிருந்து 42,800 ரூபாய் வரைய அவர்களுடைய பணி முன்னனுபவத்தை பொறுத்து கொடுக்கப்படும் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த காலி பணியிடமான ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் பிரிவிற்கு அடிப்படை கல்வி தகுதியா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் இன்ஜினியரிங், இதில் ஏதாவது ஒரு துறைகளில் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்திடமிருந்து டிப்ளமா பட்டத்தை குறைந்தது 55% மதிப்பெண்களோடு பெற்றிருக்க வேண்டுமா இருக்கு. 2 வருடங்களுக்கான தற்காலிக பணி வாய்ப்பான இந்த பணியிடத்திற்கு மாதம் 21,500 ரூபாயிலிருந்து 28,100 ரூபாய் வரை வழங்கப்படும்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த காலி பணியிடமான ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் சி. இந்த பிரிவிற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான அடிப்படை கல்வி தகுதியா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங், எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் இன்ஜினியரிங், இதில் ஏதாவது ஒரு துறையில் டிப்ளமோ பட்டத்தை அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்திடமிருந்து குறைந்தது 55% மதிப்பெண்களோடு பெற்றிருக்க வேண்டுமா இருக்கு. இந்த பணிக்கு மாத வருமானமா 27,000 ரூபாயிலிருந்து 34,800 ரூபாய் அவரவர்களுடைய பணி முன்னனுபவத்தை பொறுத்து வழங்கப்படும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த காலி பணியிடங்களுக்கான தேர்வு முறையா எழுத்து தேர்வும் பிறகு ஒரு நேர்முக தேர்வும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்களை cem.samir.gov.in இந்த இணையதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். இந்த இணையதளத்தில் போகும்போது முதல்ல நியூ அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே இருக்கிற நோட்டிஃபிகேஷனான வாக்-இன் இன்டர்வியூ ஃபார் ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் ரிசர்ச் சயின்டிஸ்ட் அண்ட் ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட்ஸ் இந்த ஹைப்பர் லிங்கை கிளிக் பண்ணணும். இந்த ஹைப்பர் லிங்கை கிளிக் பண்ணும்போது இதற்கான விண்ணப்பங்கள் இருக்கிற பக்கத்துக்கு எடுத்துகிட்டு போகும். இந்த விண்ணப்பங்களை பிரிண்ட் எடுத்து நம்ம பூர்த்தி செய்து கொள்ளலாம். நேர்முக தேர்வு நடக்கிற நாள் 27/2/2020 ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் ABC பிரிவுகளுக்காக, ரிசர்ச் அசிஸ்டன்ட் மற்றும் ப்ராஜெக்ட் அசோசியேட் பிரிவிற்காக 28/2/2020 அன்று நேர்முக தேர்வு நடக்க இருக்கு. நேர்முக தேர்வு காலை 9 மணிக்கு துவங்குகிறது. நேர்முக தேர்வுக்கான முகவரி சமீர் சென்டர் ஃபார் எலக்ட்ரோ மேக்னெட்டிக்ஸ், 2nd Cross ரோடு, CIT கேம்பஸ், தரமணி, சென்னை 600113. நேர்முக தேர்வுக்கு செல்றதுக்கு முன்னாடி முக்கியமான ஆவணங்கள் அனைத்தையும் கையில் வைத்திருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. தகுதியும் திறமையும் இருப்பவர்களுக்கு இந்த வேலை கிடைக்கிறதுக்கான வாழ்த்துக்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. மின்னம்பலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.